ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆலியா கிச்சன். இப்போ நம்ம சேனலில் சளி இருமலுக்கான ஒரு ஹோம் ரெமெடி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தூதுவளை இலை, முசுமுசுக்க, குப்பை மேனி, கற்பூரவள்ளி இலை, ஆடத்தொடா இலை, வெற்றிலை, ஒரு சின்ன இஞ்சி துண்டு நசுக்கி வச்சுருக்கேன், ஒரு 5-6 பல்லு பூண்டு அதையும் தட்டி வச்சுருக்கேன், மிளகு ஒரு 8 மிளகு அதை லைட்டாக உடச்சி வச்சுருக்கேன், கொஞ்சம் ஜீரகம், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ரெண்டு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தூதுவளையில் லைட்டாக முள் இருக்கும், லைட்டாக பிச்சு போட்டுக்கோங்க. இதை லைட்டாக தட்டியும் போடலாம், இல்லை டைரெக்டாகவும் போடலாம். அடுத்தது முசுமுசுக்க இலை, அதை லைட்டாக இப்படி பிச்சு போட்டுக்கோங்க. குப்பை மேனி, அதையும் இப்படி பிச்சு போட்டுருங்க. கற்பூரவள்ளி இலை, அதை இப்படி பிச்சு போட்டுருங்க. வெற்றிலையில் இந்த காம்பு இருக்கு இல்லையா, அதை லைட்டாக எடுத்துட்டு அதையும் பிச்சு போட்டுருங்க. அடுத்தது ஆடத்தொடா இலை, இஞ்சி துருவுனது, பூண்டு, மிளகு, சீரகம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். இதை ஒரு 5 to 8 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த தூதுவளை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நுரையீரலில் இருக்கிற சளியை கரைக்கும். இப்போ கொரோனா டைமில் இப்போ நுரையீரலில் நம்ம சளி தேங்காமல் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதுக்காக இந்த தூதுவளையை யூஸ் பண்ணுறோம். முசுமுசுக்க இலை சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி குப்பை மேனியும் சளிக்கு ரொம்ப நல்லது. கற்பூரவள்ளி இலை சளி நீங்கும், தொண்டை நோய்கள் நீங்கும். ஆடத்தொடா இலை நுரையீரல் நோய் நீங்கும், சளியை கரைக்கும். வெற்றிலை நுரையீரல்ல சளி, ஆஸ்துமா, மூச்சிறைப்பு, நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு தருது. இப்போ அதை லைட்டாக இப்படி எடுத்து விட்டுக்கலாம். இலையை இந்த ஓரத்துலலாம் கொஞ்சம் படாமல் இப்படி இது பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். அப்போ தான் இந்த இலையில் உள்ள ஜூஸ் எல்லாம் இந்த கஷாயத்தில் இறங்கும். உங்களுக்கு லைட்டாக சளி இருமல் இருக்கா மாதிரி சிம்டம்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா இந்த கஷாயத்தை நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணி சாப்பிடுங்க.
இந்த லாக்டவுன் டைமில் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிற தேவையை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இந்த தூதுவளை, முசுமுசுக்க இதெல்லாம் நம்ம கஷாயம் மட்டும்தான் வச்சு சாப்பிட்ணுன்னு இல்லை, அதை நம்ம சட்னி கூட பண்ணலாம். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சூப்பரான சளி இருமலுக்கான ஒரு கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், தேங்க்யூ.